పండ్లు ఆడ ఈ పండు మనకి తమిళ్ తమిళ్ மற்றொரு அணிகளும் வேண்டாம் மற்ற மொழிமணியும் நம்ம யாரோ அதுல 10ல 2 எடுத்து 10ல 10 10ஆம் நம்பர் 10 ரெண்டுல ஒன்று சொல்லி 10ஆம் நம்பர் சொல்லி ஏதா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இட் இஸ் எங்க இவங்க எல்லாம் காணமே. பத்மா மாதாஜி, பிரேமா மாதாஜி, புஷ்பா மாதாஜி. பிரேமா மாதாஜி தான் இருக்காங்க. அவங்க 2 பேரும் ஊருக்கு போயிருக்காங்க, யாத்ரா போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். புஷ்பா மாதாஜி போனாங்க. சரி சரி. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி அவங்க போல. சரி சரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ராஜேந்திரன் பிரபுஜி, ஜெய மகாலட்சுமி மாதாஜி, ஜானகிரம பிரபுஜி, மணி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வணக்கங்கள். நம்ம வந்துட்டு இன்னைக்கு பக்தி சதாச்சார், அதுல நம்ம வந்துட்டு பிரேயர்ஸ் இன் பாகவதம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல நம்ம நாகபத்தினிஸ் பிரேயர்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மாதாஜி காளிங்கர். ஓகே ஓகே ஓகே. காளிய நர்த்தனம், காளிங்க நர்த்தனம். ஹரே கிருஷ்ணா. ஓகே. அதுல இப்ப சாப்டர் 16 மாதாஜி 10th கேண்டோல நம்ம வந்து எடுக்கிறோம். அதுல தான் பார்க்கணும். 26 நிறுத்தி இருக்குமா மாதாஜி? 26 பதம் 26 எஸ் பிரபுஜி, அதுல இருந்து நம்ம வந்துட்டு பார்க்கணும் இன்னைக்கு. ஆமா, அதுல இருந்து தான். ஹரே கிருஷ்ணா. ஓகே. இப்ப நம்ம வந்துட்டு காளியாஸ் நாகபத்தினிஸ் பிரேயர்ஸ் பார்க்க போறோம். காளியாவோட ஒய்ஃப். காளியா ஒரு கிரேட் டீமன். அவங்க எப்பவுமே டீமன் அப்படின்னாலே, அசுரர்கள் அப்படின்னாலே அவங்க கிட்ட என்ன இருக்கும்? கோபம், அப்புறம் வந்துட்டு அந்த ஒரு என்வி, இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதுதான் வந்துட்டு அசுர இயல்பா நம்ம பகவத்கீதையில நம்ம பாக்குறோம். அந்த வகையில இவங்க வந்துட்டு ரொம்ப கோபத்தோட, அப்புறம் பொறாமையோட, அவங்களை சுத்தி எல்லா எல்லா விஷயமும் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம பார்த்ததுல எல்லாமே வந்துட்டு தழைச்சி வரல இல்லைங்களா? அந்த அந்த குளத்துக்கு மேல பறவைகள் பறந்தா கூட அது கூட என்ன ஆயிடுமா, இறந்து போயிடுமா. அந்த அளவுக்கு வந்துட்டு அந்த பாய்சன் அவங்க வந்து எப்பயுமே வந்துட்டு அவங்க வந்து கக்கிட்டே இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். சுத்தி எந்த செடி கொடிகளும் இல்லை. அதுல ஒரே ஒரு மரம் தான் இருந்தது, கதம்ப மரம்ன்றது. அதுவும் எதனால அது வந்துட்டு செழிப்பா இருந்தது அப்படின்னா, கருடன் ஒரு தடவை அதுல வந்துட்டு அமிர்தத்தை எடுத்துட்டு போகும்போது அது வந்து ஒரு துளி அந்த மரத்தின் மேல பட்டுச்சு அப்படின்னு ஒரு காரணம் சொல்லுவாங்க. அதனால அது வந்து அழியாம இருக்குன்னு. இன்னொன்னு வந்து கிருஷ்ணரோட பாதம், திருப்பாதம் அதுல பட்டிருந்தது. அதனாலயே அது வந்துட்டு எப்பயுமே ப்ரீஷியஸ். இப்பயும் அந்த கதம்ப மரம் வந்து அங்க காளிங்க நடந்த இடத்துல நம்மளால தரிசிக்க முடியும். அந்த வகையில நம்ம வந்துட்டு பிரேயர்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல வந்து நாகபத்தினிஸ் பிரேயர்ஸ். எப்பவுமே பிரேயர்ஸ் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஆழ்ந்த புரிதலை கொடுக்கும் இல்லைங்களா? ஒரு டிவோட்டிஸோட மூட் அது நம்மளுக்கு தெரிய வரும். அந்த வகை இதுல என்ன அப்படின்னா, இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஹியூமன்ஸ் இல்லை இல்லைங்களா? நம்ம வந்துட்டு மனித பிறவில தான் நம்ம பகவானை நல்லபடியா புரிஞ்சு நம்ம நல்லபடியா சாண்டிங் பண்ணி பகவானை அடைய முடியும் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுட்டு வரோம். ஆனா கஜேந்திரரோட பாஸ்ட் டைம்ஸா இருக்கட்டும், கஜேந்திரனும் வந்து என்னன்னா ஒரு இந்திரதீமன் மகாராஜரா இருந்து ஒரு சாபத்தினால அவங்க வந்துட்டு ஒரு யானையா பிறந்தாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். இங்க நாகபத்தினிஸ் அவங்க யாரு அப்படின்னா, அவங்களாம் பாம்புகள் இல்லைங்களா? பொதுவா இந்த ஜட உலகத்துல உள்ள பாம்புகள் அப்படின்னும் போது அது வந்து நம்ம வந்து இக்னோரன்ஸ் மோட்ல தான் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? அந்த வகையில தமோ குணத்தில் உள்ள பாம்புகள். ஆனா இந்த நாகபத்தினிஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ரொம்ப என்ன சொல்றதுன்னா ரொம்ப எலிவேட்டட் சோல்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பகவானை பத்தி हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। हरे कृष्ण अनुष्या माताजी। மாதாஜி மாதாஜி என்ன சொல்றீங்க?
மாயாப்பூர் யாத்திரையில இருக்கோம் மாதாஜி. அப்படிங்களா? ஹரி போல் மாதாஜி. ஹரி போயிட்டு இருக்கோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் எல்லாருக்கும் வந்துட்டு என்னோட வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அந்த வகையில என்னன்னா இவங்களாம் பாம்புகள் தான். பாம்புகள் வந்துட்டு தமோ குணத்தின் அறிகுறியா தான் நம்ம பாக்குறோம். ஆனா இவங்க எப்படின்னா ரொம்ப எலிவேட்டட் சோல்ஸா இருக்காங்க. எப்படி அதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்னா அவங்களோட பிரேயர்ஸ் மூலியமா. எப்பயுமே பிரேயர்ஸ் அப்படின்னாலே பகவானை பத்தி குளோரிஃபை பண்றதுதான் இல்லைங்களா? அதுல பகவானை குளோரிஃபை பண்ணா பகவானோட தாத்பரியம் தெரியணும் இல்லைங்களா? அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றது அவங்களோட மகிமைகள் தெரியணும். அப்பதான் அவங்கள குளோரிஃபை பண்ண முடியும். அந்த வகையில இவங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு அவங்களோட அந்த பகவானை பத்தின அந்த நாலேஜ், அவங்க எவ்வளவு சாத்வீகமானவங்க, அதே மாதிரி அவங்க அவங்க கணவனுக்கு எப்படி உண்மையோட இருந்திருக்கிறாங்க, அதுக்கப்புறம் பகவானை அவங்க எப்படி அவங்க வந்து பிரைஸ் பண்றாங்க, இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கும் போது ரொம்பவே நம்மளுக்கு வந்துட்டு ஒரு நல்ல புரிதலை கொடுக்கும் இந்த ப்ரேயர்ஸும். அந்த வகையில இன்னொன்னு என்னன்னா அப்படியே அக்செப்ட் பண்ணிப்பாங்க, தவறுகளை அக்செப்ட் பண்ணிட்டு அதே சமயத்துல ரொம்ப ஹம்பிளா பகவான்கிட்ட அவங்க ப்ரேயர்ஸ் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில் நம்ம வந்துட்டு 25வது ஸ்லோகங்கள் வரைக்கும் நம்ம போன வாரம் பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம 26வது ஸ்லோகங்கள்ல இருந்து அப்படியே நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மங்களாச்சரண் வாசிச்சிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन भूतले स्वयं रूप गदामग्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहन ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमस्ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत्तदेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा डिवोटीज நம்ம நாகபத்தினி ஸ்ப்ரேயர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதுல நம்ம 26வது ஸ்லோகத்துல நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் என்ன ஆயிருக்கு அப்படின்னா கிருஷ்ணர் வந்துட்டு அந்த குளத்துல குதிச்சுட்டாங்க, பாம்பு காளியா வசிச்ச அந்த இடத்துல. அப்போ வந்துட்டு எல்லாரும் பயந்துடுறாங்க. அந்த வகையில ஒவ்வொருத்தவங்களோட எல்டர் கோபிஸ் எல்லாம் எப்படி அவங்களோட உணர்வு எப்படி இருந்தது, அப்புறம் கோபிஸோட உணர்வு எப்படி இருந்தது, கோபாஸோட உணர்வு எப்படி இருந்தது, பசுக்களோட உணர்வு எப்படி இருந்தது, நந்த மகாராஜ் யசோதா அம்மா அப்போ அவங்களோட ரஜவாசிகளோட உணர்வுகள்லாம் எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்தோம். அந்த வகையில எல்லாருமே ரொம்ப எப்படி இருந்தாங்க, வாய்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அவங்களுக்கு வந்துட்டு உலகமே இருண்ட மாதிரி அவங்களுக்கு இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். பலராம் மட்டும் என்ன பண்ணாங்க, கிருஷ்ணரை பத்தி அவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த வகையில அவங்க மட்டும் என்ன பண்ணாங்க, கிருஷ்ணர் மேல பலத்த நம்பிக்கையோட இருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த வகையில காளியா இப்ப பகவான் வந்து என்ன பண்றாங்க, எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருந்ததுனால அந்த காளியா அவங்களோட பிடியில இருந்து இப்ப பகவான் வெளியில வந்து காளியா கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அதே சமயத்துல நர்தனம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் சரிங்களா? அந்த வகையில் நம்ம 26வது ஸ்லோகத்துல நம்ம இப்ப நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. யாரு வாசிச்சு கொடுக்குறீங்க? யார்கிட்ட புக் இருக்கு? ஜானகிராமன் பிரபுஜி, ஜெய மகாலட்சுமி மாதாஜி, வாசிச்சு கொடுக்குறீங்களா? மாதாஜி அவசியம் பிரபுஜி, கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏவம் பரிப்ரம ஹதோஜசம் உன்னதாம்சம் ஆணம்ய தத்ப்ருது சிரஸ் அதிரூட ஆத்யக தன்மூத ரத்ன நிகர ஸ்பர்சாதி தாம்ர பாதாம்புஜோ அகில கவாதி குரு நனதக. எல்லாவற்றிற்கும் மொழிபெயர்ப்பு.
எல்லாவற்றிற்கும் ஆதி மூலமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் காளிங்கனை சுற்றி சுற்றி வந்து முதலில் அவனை பலமிழக்கச் செய்தார். பின்னர் அவர் அதன் தோள்களை கைகளினால் பற்றி குனியச் செய்து அதன் அகன்ற தலைகளின் மீது ஏறிக்கொண்டார். இவ்வாறு அனைத்து தலைகளுக்கும் ஆதி குருவாக விளங்கும் பகவான் கிருஷ்ணர் அதன் தலைகளின் மீது நடமாடத் தொடங்கினார். அதன் தலைகளிலிருந்த மதிப்புமிக்க நாகரத்ன கற்களின் மீது பட்டதனால் அவரது தாமரை திருவடிகள் மேலும் அதிகமாக சிவந்தன. பதம் 27. தம் நர்த்தும் உத்யதம் அபேக்ஷ ததா ததீய கந்தர்வ சித்த முனிசாரண தேவவத்வக பிரீத்யா மிருதங்க பணபானக வாத்திய கீத புஷ்போ பகார நுதுபிஹி சகசோபசேதுகோ. மொழிபெயர்ப்பு. பகவான் நாட்டியமாடுவதைக் கண்டவுடன் தேவலோகத்தைச் சேர்ந்த கந்தர்வர்களும் சித்தர்களும் முனிவர்களும் சாரணர்களும் தேவர்களின் துணைவேரும் உடனடியாக அங்கு விரைந்து வந்தனர். மிக்க மகிழ்ச்சியுடன் அவர்களும் தமது மிருதங்கம், பாணவம், ஆனகம் போன்ற இசை கருவிகளிலிருந்து பகவானது நாட்டியத்திற்கு ஏற்ப இசை எழுப்பினர். அவர்கள் தமது கீதங்களையும் மலர்களையும் பிரார்த்தனைகளையும் அர்ப்பணித்தனர். பதம் 28. யத் யத் சிரோன நமதே அங்க சதைக சீஷ்ணஸ் தமமர்த்த கரதண்ட தரோ அங்கிரி பாதஹி க்ஷணாய் யுஷோ பிரமத உல்பணம் ஆஷதோ ஸ்ருண் நஸ்தோ பமன் பரம கஸ்மலம் ஆப நாகக. மொழிபெயர்ப்பு. அன்புக்குரிய பரீட்சித்து மன்னனே, காளிங்க நாகத்திற்கு 101 தலைகள் இருந்தன. அவற்றில் 1 தலை வணங்காவிட்டாலும் கூட தவறு செய்யும் கொடியர்களை தண்டிக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வணங்காத அத்தலையினை தமது கால்களினால் மிதித்து ஒடித்தார். மரண வேதனை அனுபவித்த காளிங்கன் தனது வாய்களிலிருந்தும் நாசுகளிலிருந்தும் பயங்கரமாக ரத்தம் கக்கியது. இவ்வாறு அந்த நாகம் தாங்க முடியாத துன்பமும் துயரமும் அடைந்தது. பதம் 29. தஸ்யா க்ஷிபீர் கரளம் உத்வ மதஹ சிரசு யத் யத் சமுன்னமதி நிஸ்வ சதோ ருஷோச்சை நித்யன் பதானுமயன் தமயாம் பபூவ புஷ்பைகி பிரபூஜித இவேக புமான் புராணக. மொழிபெயர்ப்பு. தமது கண்களிலிருந்து விஷ கழிவினை சிந்திய காளிங்கனாகும் எப்போதாவது தனது தலையினை தூக்கி மிகுந்த சினத்துடன் பெருமூச்சு விடும். பின்னர் பகவான் அத்தலையின் மீது நடனமாடி தனது பாதங்களினால் மிதித்து அத்தலையினை பணியச் செய்வார். ஆதி முதல் கடவுளின் மீது மலர்மாறி பெய்து தேவர்கள் அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் தமக்கு கிடைத்த அரிய வாய்ப்பு என்று கருதி வணங்கினர். ஸ்லோகம் 30. தச்சித்திர தாண்டவ விருக்னபணா சகஸ்ரோ ரக்தம் முகை உருவமன் நிருப பக்ன காத்ரக சம்ருத்வா சராச்சர குரும் புருஷம் புராணம் நாராயணம் தம் நாரணம் மனசா ஜகாம. மொழிபெயர்ப்பு. அன்பார்ந்த பரீட்சித்து மன்னனே, பகவான் கிருஷ்ணரின் விந்தைமிகு ஆற்றல் மிகு தாண்டவ கூட்டத்தினால் மிதியுண்ட காளிங்கனின் 1000 தலைகளும் உடைந்தன. அதன் பின்னர் அதன் வாய்களிலிருந்து ஏராளமான ரத்தம் வெளிப்பட்டது. இறுதியில் அது ஸ்ரீ கிருஷ்ணரே ஆதி முழுமுதற் கடவுளும் அசையும் அசையா உயிர்கள் அனைத்தின் ஆன்மீக குருவான ஸ்ரீ நாராயணர் என்பதை அறிந்து கொண்டது. இவ்வாறு காளிங்கன் பகவானை தனது மனதில் எண்ணி தஞ்சமடைந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம 26 ஸ்லோகத்துல இருந்து பாக்குறோம். இதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு 25 அப்படின்னா காளியா வந்து பகவான கொத்திடுது. சரிங்களா? அது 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 வந்து கொத்திடுது. அப்பயும் என்ன ஆகுது அப்படின்னா பகவான் வந்து அதுகிட்ட வந்துட்டு சண்டை போடுறாங்க. எப்படி சண்டை போடுறாங்க அப்படின்னா காளியா வந்து மறுபடியும் ஒரு தடவை பகவானை கொத்துறதுக்காக பாக்குது. அதுவும் அவங்களோட செஸ்ட்ல அப்ப பாக்குது. ஆனா வந்துட்டு பகவான் என்ன பண்றாங்க, அதை சுத்தி சுத்தி வராங்க. அதுக்கு வாய்ப்பே கொடுக்காத அளவுக்கு காளியாவை சுத்தி சுத்தி வராங்க. அதுவும் ரொம்ப எப்படி இருக்கும், ரொம்ப கோபத்தோட, ஃபுல் ஆஃப் டெரிபிள் பாய்சனஸ் ஃபயர். அந்த ஒரு கோபத்தோட அது என்ன பண்ணுது, எப்படியாவது கிருஷ்ணன் வந்து பகவானை கொத்திடணும்னு பார்த்துட்டே இருக்கு. ஆனா பகவான் அதுக்கு வாய்ப்பு கொடுக்காம அதை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி காளியா வந்து ரொம்ப கோபத்தோட இருக்கும்போது என்ன, பகவான் யாரு, ஆர்ஜின் ஆஃப் எவ்ரி திங் இல்லைங்களா? அப்ப அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு அதோட ஷோல்டர்ல அதை வந்து ஏறி அதை வந்து என்ன பண்றாங்க, தலைமையில ஏறி அதை வந்து என்ன பண்றாங்க, அழுத்துறாங்க. சரிங்களா? பகவான் எப்படின்னா டிவோட்டிஸ்க்கு வந்துட்டு ரொம்ப லகுவா இருப்பாங்க. சரிங்களா? யசோதாம்மா அவங்களை எப்படி பாத்துக்கிறாங்க, நந்த மகாராஜ் எப்படி பாத்துக்கிறாங்க, அவங்களை ரொம்ப ஆசையா மடியில தூக்கி வச்சு அவங்களை வந்துட்டு அன்பா பாத்துக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மகாராஜர் இப்படி
தூக்கி போட்டு பிடிக்கிறாங்க ஏர்ல இல்லைங்களா. அந்த அளவுக்கு பகவான் வந்து ரொம்ப லைட் வெயிட்டடா இருக்காங்க. ஒரு இது மாதிரி ஃபெதர் மாதிரி, பறவையோட இறகு மாதிரி. ஆனா அதே வந்து திருநம்ரத அப்படின்ற அந்த ஒரு டீமனுக்கு எப்படி இருந்தாங்க அப்படின்னா, அவங்க அப்படியே என்ன பண்ணாங்க, அவங்க என்ன நினைச்சாங்க, கிருஷ்ணன் ரொம்ப உயரத்துல தூக்கிட்டு போயிட்டு அப்படியே அங்க இருந்து கீழே போட்டு அவங்கள வந்துட்டு அழிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. ஆனா என்ன ஆச்சு, பகவான் அவங்க மேல தூக்கிட்டு போக போக பகவான அப்ப என்னாச்சு, அந்த டீமன் அவங்க பகவான் அந்த பாரத்தை அப்படி காட்டினாங்க, உடனே அந்த டீமன் தான் கீழே வந்து அழிஞ்சாங்க அப்படின்னு பாக்குறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி டீமன்ஸ்க்கு எப்படி இருப்பாங்க, பகவான் ரொம்ப பாரமா இருப்பாங்க அப்படின்றத பாக்குறோம். அந்த வகையில இங்க என்ன பண்றாங்கன்னா, தன்னோட பலத்தை காளியா மேல காமிக்கிறாங்க பகவான். சரிங்களா. டிவோட்டிஸ்க்கு ரொம்ப லகுவா இருக்கிற பகவான், அதே வந்து டீமன்ஸ்க்கு எப்படி இருக்காங்க, ரொம்ப பாரமா இருக்காங்க அப்படின்ற நம்ம இங்க பாக்குறோம். அந்த அளவு அவங்க வந்து அத தலையில டான்ஸ் ஆடுறாங்க. இப்ப காளிங்க நடந்துட்டு இருக்கு. அப்ப என்ன பகவான் ஆட்களை எல்லாம் தெரிஞ்சவங்க இல்லைங்களா, நல்லபடியா அவங்க நடத்தனம் ஆடுறாங்க அப்படின்றத பாக்குறோம். இது வந்து ரொம்ப எப்படின்னா, இந்த காளியோட தலையில அந்த இது இருக்குல்ல, எப்பயுமே சர்பண்டோட தலையில அந்த மாணிக்கம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் டச் பண்ணி இவங்க வந்து ஆடிட்டு இருக்காங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, இதெல்லாம் தேவர்களுக்கு எப்படி இருக்கும், ரொம்ப ஒரு நல்ல ஒரு டைம் இல்லைங்களா. அவங்களுக்கு பகவான் வந்து இந்த மாதிரி பகவானோட பாஸ்டம் எல்லாத்தையுமே அணுவா ரசிக்கிறதுக்கு எப்பயுமே டிவோட்டிஸ் தேவர்கள் எல்லாம் விருப்பப்படுவாங்க. அந்த அளவுல இப்ப பகவான் டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு உடனே என்ன பண்றாங்க, தேவர்கள் எல்லாம் வராங்க, கந்தர்வர்கள், சித்தர்கள், அப்புறம் வந்து சாதுக்கள், அதாவது சேஜஸ், ரிஷிஸ், முனிவர், அப்புறம் சாரணாஸ், இவங்க எல்லாம், அப்புறம் வைஃப்ஸ் ஆஃப் டெமிகாட்ஸ் எல்லாரும் வராங்க. வந்து என்ன பண்றாங்க, நல்ல அந்த மேல தாளத்தோட அவங்களுக்கு பூவெல்லாம் அப்படியே அவங்க மேல அப்படியே வந்துட்டு தூவுறாங்க, பிரேயர்ஸும் அவங்க சொல்றாங்க அப்படின்றத பாக்குறோம். இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு, காளியா தலையில பகவான் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, காளிங்க நடத்தினம் நடந்துட்டு இருக்கு. அப்ப என்ன ஆகுது, பகவான் காளியாவுக்கு எப்படி இருக்காங்க, ரொம்ப பாரமா இருக்காங்க. ஏன்னா இந்த உலகத்தெல்லாம் தாங்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா பகவான். அப்படிப்பட்ட பகவான் அவங்க மேல வந்துட்டு பாரத்தை காமிக்கும் போது காளியாவில் அதை தாங்க முடியல. அப்ப என்ன ஆகுது, இங்க வந்துட்டு தேவர்கள்லாம் இந்த ஒரு டான்ஸ் அப்படின்னும் போது பகவானோட பாஸ்டர்ஸ் லீலைகள்ல எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லைங்களா, ஒரு விருப்பம், ஈடுபாடு எப்பவுமே டிவோட்ஸ்க்கு தேவர்களுக்குலாம். அப்ப அவங்கள வந்து பாக்குறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்ப இங்க வந்துட்டு சுகதேவ கோஸ்வாமி வந்து பரீட்சித் மகாராஜருக்கு இது வந்து விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க இல்லைங்களா. அந்த வகையில காளியா என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு வந்து 101 தலைகள். சரிங்களா. அந்த வகையில ஆ, 101 தலைகள். சரிங்களா. அந்த தலைகள்லாம் வந்துட்டு அவங்க ஒவ்வொரு தடவையும் என்ன பண்றாங்கன்னா, எல்லா தலைகளையும் அப்படியே மேல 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 கொண்டு வராங்க. எப்படியாவது பகவானை எடுத்து அவங்களும் போரிட்டு அவங்கள வந்து வென்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. ஆனா பகவான் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு தலையும் அப்படி மேல எழும்ப எழும்ப அதெல்லாம் என்ன பண்றாங்க, அவங்க நல்லா வந்துட்டு அது மேல காலை நல்லா ஊனி அவங்க வந்துட்டு அந்த அந்த அதாவது என்னன்னா, அந்த அகங்காரம் வெளியில வர்றப்பெல்லாம் என்ன பண்றாங்க, ஏன்னா காளியா யாரு, ஒரு டீமன் இல்லைங்களா. அதனால அவங்களுக்கு அந்த அகங்காரம், அந்த ஃபால்ஸ் ஈகோ, அதுக்கப்புறம் அந்த கோபம், அந்த அனர்த்தங்கள் எல்லாம் அதிகமா இருக்கும் இல்லையா, மோட் ஆஃப் இக்னோரன்ஸ்ல உள்ளவங்க. அப்ப அதெல்லாம் அந்த தலைகள் அப்படி வெளிப்படும் போது என்ன பண்றாங்க, பகவான் அதை நல்லா அழுத்துறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அதை அடக்குறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எப்பயுமே பகவானோட கோபம் வந்து நம்மளோட கோபம் மாதிரி இருக்காது. நம்ம எல்லாம் கோபப்பட்டோம் அப்படின்னா ஒருத்தவங்க வந்துட்டு நம்ம கெடுதல் பண்ற மாதிரி கோபம் இருக்கும். பொதுவா மனிதர்களோட கோபம், நம்மன்றது மனிதர்களோட கோபம் எப்ப என்னன்னா, நம்மளுக்கு ஒருத்தவங்க தப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்களை நம்ம என்ன பண்ண ஆரம்பிப்போம், அவங்களுக்கு நம்ம தொல்லைகள் கொடுக்க ஆரம்பிப்போம் இல்லைங்களா. பொதுவா இந்த ஜட உலகத்துல கண்டிஷன் சோல். ஆனா பகவானோடது பியூர் டிவோட்டிஸோட கோபங்கள் என்னைக்குமே வந்துட்டு நன்மையே கொடுக்கும். இப்ப நாரதர் கூட வந்து யாரு, நல்லக்வேர மணிகிரீவா அவங்களுக்கு வந்துட்டு என்ன பண்ணாங்க, சாபம் கொடுத்தாங்க. ஆனா அது நன்மையில முடிஞ்சது இல்லையா. அதே மாதிரி பகவான் இப்ப வந்து காளியாவை என்ன பண்றாங்க, அவங்கள வந்து பனிஷ் பண்றாங்க. ஆனா ஏன் வந்துட்டு டிவோட்டிஸோட கோபம், பகவானோட கோபம்லாம் வந்துட்டு தீங்கு விளைவிக்காது அப்படின்னா, அவங்க எல்லாருமே எப்படி இருக்காங்க, முக்குணங்களோட சம்பந்தப்பட்டவங்க இல்லைங்களா. அவங்க எல்லாம் வந்துட்டு ரொம்ப தெய்வீகமான நிலைப்பாட்டுல இருக்காங்க. சோ அவங்களுக்கு யாரையுமே வந்துட்டு கஷ்டப்படுத்தணும், வெறுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணமே எப்பயுமே தலைப்படாது. அதெல்லாம் ஜட உலகத்தோட அடையாளம் இல்லைங்களா. அதனால எப்பயுமே அது மாதிரி இங்கேயும் பகவானோட கோபம் கூட என்ன பண்ணுது அப்படின்னா, காளியாவோட அந்த அசுர இயல்பை தான் அழிக்குதே தவிர காளியாவை ஒண்ணும் அது பண்ணல அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அவங்களுக்கு நன்மையை தான் இங்க கொடுக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த மாதிரி காளியா மேல அவங்க வந்துட்டு நர்தனம் ஆடும்போது காளியாக்கு அது எப்படி இருக்கு, ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கு. சரிங்களா. ரொம்ப சிரமத்துக்கு அவங்க ஆளாவறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம்.
அப்போ அவங்க ரொம்ப கோபத்தோடயும் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் அவங்க என்ன பண்றாங்க, இவ்வளவு இதுலயும் ட்ரை பண்ணுது, ஒரு ஒரு தலையா அப்படி வெளியில எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது அது என்ன பண்றாங்க, பகவான் ரொம்ப ஃபோர்ஸா அந்த இதை வந்துட்டு அவங்க அழுத்துறாங்க. அதான் அந்த அசுர குணத்தை அவங்க என்ன பண்றாங்க, அந்த அந்த இடத்துல எப்பெல்லாம் தலைப்படுதோ அப்பப்பெல்லாம் அழிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். இதெல்லாம் தேவர்களுக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப வந்துட்டு ஒரு சிறந்த ஒரு பாஸ்ட் டைம் அவங்களுக்கு தெரியுது. சரிங்களா, அவங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பாக்குறாங்க. ஏன்னா தேவர்களுக்கு எப்படி இருக்குது, took each of this exhibition as the opportunity to worship him. அதாவது பகவானை அவங்க நல்லபடியா வழிபாடு பண்றாங்க. ஏன்னா பகவானோட ஒரு சின்ன சின்ன லீலைகள் நம்ம கூட என்ன பண்ணணும், நம்மளுக்கு பியூரிபிகேஷனை தரும் இல்லைங்களா. அந்த வகையில அவங்க வந்து பகவானை அவங்க வழிபாடு பண்றாங்க இதெல்லாம் பார்க்கும்போது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில ஏன்னா பகவான் வந்து primeval supreme personality of Godhead அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லைங்களா. காஸ் ஆஃப் த காஸ் அப்படின்னு சர்வ காரண காரணம் அவங்கள வழிபாடு பண்றாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ மறுபடியும் சுகதேவ் கோஸ்வாமி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பகவான் வந்து அது மேல நர்த்தனம் ஆடும்போது, காளியா மேல நர்த்தனம் ஆடும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த காளியாவோட அந்த விஷம் எல்லாம் அப்படியே வாமிட்டா வெளியில வருது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. அந்த வகையில இப்ப வந்து காலையில என்ன பண்றாங்க அப்படின்னா, ஷெல்டர் எடுத்துக்கிறாங்க பகவான்கிட்ட. இதுதான் ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். எதனால காளியாவை பகவான் வந்து அழிக்கல, ஏன் அவங்களை இப்ப என்ன பூத்தனா அப்புறம் வந்துட்டு நிறைய அகாசுரா எல்லாரையும் பகவான் வந்து அழிச்சாங்க, டீமனை அழிக்கிறதுக்காக தான் அவதாரம். ஆனா காளியாவை அவங்க வந்து அழிக்கல. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, காளியா வந்து இந்த இடத்துல அவங்க என்ன பண்றாங்கன்னா சரண்டர் ஆகுறாங்க பகவான்கிட்ட. வித்தின் ஹிஸ் மைண்ட் காளியா டுக் ஷெல்டர் ஆஃப் த லார்ட். எப்பயுமே பகவான்கிட்ட சரணாகதி நம்ம மனதால பண்ணிட்டோம் அப்படின்னாலே பகவான் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட காஸ்ட்லெஸ் mercy-ய கொடுப்பாங்க. அப்போ நம்ம கண்டிப்பா டிவோட்டியா தான் ஆகுமே தவிர நமக்கு வந்துட்டு மறுபடியும் இந்த ஜடவுலக சம்பந்தம்ன்றது ஏற்படாது. அதனாலதான் இங்க வந்து ஏன் காளியா வந்து பகவான் வந்து அழிக்கல அப்படின்னா, அதுக்கு காரணம் வந்து இவ்வளவு போராட்டத்துக்கு அப்புறமும் இப்ப பூத்தனாவையும் அழிச்சாங்க, அகாசுர் எல்லாரையும் அழிச்சாங்க. ஆனா யாரும் அந்த இடத்துல என்ன பண்ணல, பகவான்கிட்ட சரணாகதி பண்ணிக்கல. ஆனா இங்க காளி என்ன பண்றாங்க, போராடி பாக்குறாங்க, முடியல அப்படின்னும் போது என்ன பண்றாங்க, அவங்க பகவான்கிட்ட மனதால அவங்க சரணாகதி எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி வாசிச்சு கொடுக்குங்களா 31ல இருந்து 35 ஹரே வரைக்கும். கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ண. கிருஷ்ணஸ்ய கர்ப்ப ஜெகதோதி பராவசன்னம் பார்ஷினி பிரஹார பரிருக்ன பநாதபத்ரம் திருஷ்ட்வாஹிம் ஆத்யம் உபசேதுர் அமிஷ்ய பத்தன்ய ஆர்த ஸ்வதத் வசன பூஷண கேச பந்தா. காளிங்கனின் பத்தினியர் இப்பிரபஞ்சத்தையே தன் வயிற்றுள் சுமந்து கொண்டிருக்கும் பகவான் கிருஷ்ணரின் பாரம் தாங்காது காளிங்கன் சோர்வடைந்ததும் கிருஷ்ணரின் குதிக்கால்களின் விதியினால் எவ்வாறு காளிங்கன் குடை போன்ற படங்கள் நொறுங்கின என்பதை கண்டனர். இதனால் அவர்கள் பெரும் துயருற்றனர். ஆடை கொலைய அணிகலன்கள் சிதற தலைவிரி கோலமாக அவர்கள் முழுமுதற் கடலை அணுகினர். தாசம் சு விக்ன மனசோத புருஸ்கிருதார்ப காயம் நிதாய புய்பூத பதம் பிரேணேமுக சாத்தியவிய கிருதாஞ்சலி புடா சமலஸ்ய பர்துர் மோகே ஷப்சவ சரணதம் சரணம் பிரபன்னய. மிகவும் மனமருந்திய அச்சாது பெண்கள் உயர்குலத்தின் தலைவரான பகவான் முன்பு தமது குழந்தைகளை வைத்து அவரை விழுந்து வணங்கினர். அவர்கள் இறுதி விடுதலை அளிப்பவரான பகவான் தமது கணவருக்கு விடுதலையும் அடைக்கலமும் அளிக்க வேண்டும் என்று விரும்பினர். அதனால் அவர்கள் கைகூப்பிய கரங்களுடன் பகவானை அணுகி அவர் தாழ் பணிந்தனர். நாகபத்தன்ய ஊசு நியாயோ ஹி தண்ட கிருத கில்பேஷிஸ் மிம்ஸ் தவாவ தாரா கல நிக்ரஹாய ரிபோ சூதானம் அபிதுல்ய சிஷ்டிர் தஸ்ஸோ தமம் பலம் ஏவானு சம்சன். காளிங்கனின் மனைவியர் கூறினர், இக்குற்றவாளிக்கு தாங்கள் அளித்த தண்டனை நியாயமானதே. துஷ்டர்களையும் கொடியவர்களையும் அழிப்பதற்கே நீர் இப்பூவுலகில் அவதரித்திருக்கின்றீர். உமது பகைவரிடத்திலும்
உமது சொந்த பொருளிடத்திலும் நீர் சமபார்வை உடையவர். வாழ்கின்ற ஒரு உயிருக்கு நீர் தண்டனை அளிக்கின்றீர் என்றால் அது அவனது நன்மைக்கே என்பதை நீர் நன்கு அறிவீர். 34. அனுக்கிராகோயம் பவத கிருதோ ஹி நோ தண்டோ சதாம் தே கலு கல்மாஷு பா யத் தந்துஷ்கொத்வம் அமுஷ்ய தேகினா கிரதோபி தேனுக்கிரக ஏவ சம்மத. நீர் துஷ்டர்களுக்கு அளிக்கும் தண்டனையின் மூலம் அவளது மாசினை அகற்றுகின்றீர். ஆனால் இப்போது நீர் செய்திருப்பது எங்களுக்கு உண்மையில் அனுகிரகமே ஆகும். உண்மையில் பந்தப்பட்ட ஆத்மாவாக இருக்கின்ற காரணத்தினால் எங்கள் கணவன் ஒரு பாம்பின் உடலை பெற்று கொடிய பாவியாக விளங்குகின்றான். அவனிடத்து நீர் கொண்ட சினமானது உண்மையில் உமது கருணையாகவே கருதப்படுகின்றது. பதம் 35. தப சுதப்தம் கிம் அனேன பூர்வம் நிரஸ்த மானேன ச மான தேன தர்மோத வா சர்வ ஜனானு கம்பயா யதோ பவாஸ் துஷ்யதி சர்வ ஜீலஹா. தனது மனதில் கர்வமின்றி பிறரிடத்து மரியாதையுடன் எமது கணவன் அவனது முந்தைய பிரிவுகளில் முறையாகவும் எச்சரிக்கையுடனும் தவங்கள் இருந்தானா? ஆனால் அவன் மீது நீர் மகிழ்ச்சி அடைந்தீரா? அல்லது அவன் தனது முந்தைய பிறவிகளில் எல்லா உயிரிடத்தும் கருணை கொண்டு தனது சமய தர்மங்களை எச்சரிக்கையுடன் நிறைவேற்றினானா? அதனால் உயிர்கட்கள் எல்லாம் உயிராக விளங்கும் நீர் இப்போது அவன் மீது நீர் திருப்தி அடைந்திருக்கின்றீரா? ஹரே கிருஷ்ணமா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்பதான் இவங்களோட பிரேயர்ஸ் பாக்குறோம். நாகபத்தினிஸ் பிரேயர்ஸ் ரொம்ப அழகா அந்தம்மா பேசுறாங்க. ஆமா, மனித தர்மத்தை விட அதிகமா பேசுறாங்க. அதிகமா. அதுதான் பிரபுஜி. அதுதான் ரொம்ப உயர்வா சொல்லுவாங்க இவங்கள. ஏன்னா ஒரு ஒரு பொதுவா சொல்றது ஹியூமன் லைஃப்ல இருக்கும்போது நம்ம பகவானை புரிஞ்சு பகவானை அடைய முடியும் பக்தி பண்ணின்னு. ஆனா இவங்களோடது ரொம்ப அந்த தாத்பரியம் ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த வகையில் ரொம்ப உயர்ந்த பிரேயர்ஸ் இது. பார்க்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரேமா மாதாஜி. பிரணாம். விளக்கேத்திட்டு வந்த மாதாஜி, லேட் ஹரே ஆச்சு. கிருஷ்ண. பரவாயில்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ண. விளக்கு அப்படிங்களா? ஹரி போல். தாமதருக்கு. ஆமா மாதாஜி, காத்தால பண்ணிட்டேன். இப்பவும் ஹரி போல் மாதாஜி. ஹரே இங்க கிருஷ்ணா. வந்தா லேட் ஆயிடும் மாதாஜி. கிளாஸ்க்கு வந்துட்டா அதனால செஞ்சுட்டு வந்துட்டேன். சரி சரி சரி, கண்டிப்பா கண்டிப்பா. நல்லது மாதாஜி, ரொம்ப சந்தோஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம காளியாவோட ஒய்ஃபோட பிரேயர். இப்ப காளியா மேல என்ன பண்றாங்க? பகவான் நர்த்தனம் மாறுறாங்க. இப்ப காளியா என்ன பண்ணிட்டாங்க? ரொம்ப முக்கியமானது ஒண்ணு நம்ம பார்த்தோம். அவங்களோட மனம் பகவான்கிட்ட சரணாகதி பண்ணிடுச்சு. அதனால என்ன ஆச்சு அப்படின்னா அவங்க டிவோட்டி ஆயிட்டாங்க. இப்ப சரிங்களா, பகவான்கிட்ட அவங்க காளியா ஒரு பெரிய டிவோட்டி. இப்பயும் ஃபிஜி ஐலாண்ட்ல அவங்க இருக்காங்க அப்படின்றது அங்க ஐதீகமே. சரிங்களா, அது நம்ம போன வாரமே பார்த்தோம். அந்த பாஸ்ட் டைம்ஸ் கொஞ்சம் அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் கொஞ்சம். அந்த வகையில இப்ப 31வது ஸ்லோகத்துல இப்ப காளியாவோட ஒய்ஃப் எல்லாம் பாக்குறாங்க. எப்பயும் அவங்க எப்படி பாத்துருக்காங்க அவங்க ஹஸ்பண்ட, காளியாவை அப்படின்னு பார்த்தா ஒரு அசுர குணத்தோட அவங்கள பாத்துருக்காங்க. ரொம்ப கோபத்தோட, ப்ரைடோட, என்வியஸா அப்படி பாத்துருக்காங்க அவங்க. ஆனா இப்ப எப்படி பாக்குறாங்க அவங்க காளியாவை? தெம்பெல்லாம் இழந்து சோர்ந்து இல்லைங்களா, பகவானோட திருப்பாதத்துக்கு அடியில அவங்கள பாக்குறாங்க. இந்த மாதிரி அவங்கள பார்த்ததே இல்லை அவங்கலாம். சரிங்களா, அந்த வகையில அவங்க மனைவிகள்லாம், காளியாவோட மனைவிகள்லாம் உடனே என்ன பண்றாங்க? அவங்களோட அந்த பகவான்கிட்ட அவங்க தன்னோட பிரார்த்தனை தெரிவிக்கிறதுக்கு ஆயத்தமாகறாங்க அப்படின்றத பாக்குறோம். அந்த வகையில அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா ஒரு மாதிரி அலங்கோலமா இருக்காங்க. சரிங்களா, ஏன்னா அவங்க கணவனுக்கு பெண்ணா இருக்கு. அவங்க டீமன் தான். ஆனாலும் இவங்க எல்லாம் யாரு? அவங்களோட ஒய்ஃப். அதுவும் ரொம்ப சேஸ்ட்ஃபுல் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா, அந்த வகையில அதனால அவங்களுக்கு இப்ப இருந்தாலும் அந்த கணவன் மேல இருந்த அந்த ஒரு கருணை அது மேலோங்கியும் இருக்கு. சரிங்களா, அந்த வகையில அவங்க இப்ப அவங்க மைண்ட்ல எப்படி இருக்கு? ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்காங்க. அவங்க குழந்தைங்களையும் அவங்க பகவான் முன்னாடி வச்சுட்டு இவங்களும் என்ன பண்றாங்க? அவங்க பாதத்துல வணங்குறாங்க. சரிங்களா, பகவானோட பாதத்துல வணங்கி அவங்க என்ன பண்றாங்க? பிரேயர்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். சரிங்களா, they desire the liberation of their sinful husband and the shelter of the supreme lord to give the giver of ultimate shelter.
சரிங்களா? நம்ம எல்லாருமே யார்கிட்ட தான் ஷெல்டர் ஆகும், நம்ம எல்லாருமே யார்கிட்ட தான் அடைக்கலாம், ஷெல்டர்னா அடைக்கலாம், யார்கிட்ட ஆகும், பகவான்ட்டு தான் இல்லைங்களா? அந்த வகையில் அவங்களும் வந்துட்டு அவங்களோட ஹஸ்பண்ட்லாம், அவங்க ஹஸ்பண்ட் எப்படிப்பட்டவங்க, டீமன், அசுர இயல்போடு உள்ளவங்க. ஆனாலும் அவங்களுக்கு என்னன்னா அவங்களோட அந்த அவங்க மேல உள்ள அந்த கம்பேஷனால அவங்களுக்காக இப்போ வந்து என்ன பண்ண போறாங்க, ப்ரேயர்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில காளியாவோட ஒய்ஃப் ஒய்ஃப்ஸ்லாம் நிறைய பேர் நாக் பத்தினிஸ், சரிங்களா? அவங்களாம் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா சொல்றாங்க, யூ ஹாவ் இன்கார்னேட்டட் வித்தின் திஸ் வேர்ல்ட். இப்போ எதற்காக பகவான் அவதாரம் எடுத்திருக்காங்க அப்படின்னா, தேவர்கள்லாம் வழிபட்டாங்க இல்லைங்களா, பூமியில வந்து அசுரர்களோட பாரம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு. அப்ப அந்த வகையில இப்ப பகவான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கிருஷ்ணர் ஸ்வயம் கிருஷ்ணரா வந்திருக்காங்க. எதற்காக அப்படின்னா, என்வி அண்ட் குரூயல் பர்சன்லாம் அழிக்கிறதுக்காக, அசுரர்களை அழிக்கிறதுக்காக அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இப்ப பகவானுக்கு தனிப்பட்ட முறையில அசுரர்கள் தேவர்கள் அப்படிலாம் ஒரு பாகுபாடு எல்லாம் உண்டானா கிடையாது. எல்லாரையும் பகவான் எப்படி பார்ப்பாங்க, சரிசமமா தான் பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அந்த வகையில இப்ப அசுரர்களும் அவங்க அழிச்சாங்கதான். யாரு, எல்லா அசுரர்களும். ஆனா பகவான் ஸ்பரிசம் பட்ட எல்லா அசுரர்களுமே என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வந்து பிரம்மஜோதி வரைக்கும் அவங்க அடைஞ்சாங்கன்னு தான் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? எப்பயுமே பகவான் சம்பந்தம் ஏற்பட்டுச்சுனாலே டிவோட்டிஸா இருந்தா பகவான் லோகம் போவாங்க. அசுர இயல்புகள்ல இல்ல வந்துட்டு வேற ஏதாவது ஒரு மார்க்கத்துல பக்தி யோகம் தவிர்த்து வேற ஏதாவது, இப்ப வந்துட்டு இவங்க கூட இல்லைங்களா, பூத்தனா அவங்கலாம் கூட வந்துட்டு பிரம்மஜோதி வரைக்கும் அவங்க போனாங்க அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம் இல்லைங்களா? அந்த வகையில என்ன பண்ணுவாங்கன்னா, பகவான் வந்து அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் அப்படின்றது கூட என்னன்னா அவங்களோட நன்மைக்காக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அந்த வகையில இந்த இடத்துல 34 ஸ்லோகம், வாட் யூ ஹாவ் டன் ஹியர் இஸ் ஆக்சுவலி மர்சி ஃபார் அஸ். இப்ப வந்து பகவான் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க காளியா மேல நர்த்தனம் ஆடி அவங்களோட அந்த அசுர இயல்பெல்லாம் அடக்கியிருக்காங்க இல்லைங்களா? இது வந்து எங்களுக்கான மர்சி அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? இது வந்து உங்களோட கருணை அப்படின்னு சொல்றாங்க. சின்ஸ் த பனிஷ்மெண்ட் யூ கிவ் டு த விக்கட்லி wicked certainly drives away all their கண்டாமினேஷன். பகவானோட இந்த பனிஷ்மெண்ட் என்ன பண்ணிருக்கு, அவங்க கிட்ட இருந்த அந்த கலங்கங்களை எல்லாம் போக்கிருக்கு அப்படின்றதுங்க சொல்றாங்க. அவங்களோட ஹஸ்பண்ட் எப்படிப்பட்டவங்களா, ரொம்ப சிம்பிள் பர்சன் இல்லைங்களா, அப்படின்றது இங்க சொல்றாங்க. ஆனாலும் அவங்களுக்கு பகவான் என்ன பண்ணிருக்காங்க, அனுகிரகத்தை கொடுத்திருக்காங்க. ஏன்னா பகவானோட திருப்பாதம் தான் எல்லாருக்குமே ஷெல்டர், எல்லாரோட அடைக்கலம். ஆனா அதே திருப்பாதம் என்ன ஆயிருக்கு, காளியாவோட தலையில பற்று இல்லைங்களா? அப்ப அது அனுகிரகம் தான் இல்லையா, அது பனிஷ்மெண்ட் கிடையாது. காளியா அவங்க வந்து பகவான் வந்து கஷ்டப்படுத்தல, என்ன பண்றாங்க, அவங்கள அனுகிரகிக்கிறாங்க, கொடுத்து வச்சிருக்கான் காளியா. அதுதான் சொல்றாங்க அவங்களோட பிரேயர்ஸ்ல, அதான் சொல்றாங்க, இட்ஸ் அவர் மெர்சி அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு அனுகிரகம் வந்து அவ்வளவு ஈஸியா கிடைச்சிடாது. பகவானோட ஒரு பாத தூசு கிடைக்கணும்னு தான் எல்லாருமே பாக்குறோம் இல்லைங்களா? அந்த வகையில இது வந்துட்டு என்னன்னா கிடைத்தற்கரியது அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். அந்த வகையில என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ரீவியஸ் லைஃப்ல ஏதாவது ஆஸ்ட்ரிட்டி அவங்க ஃபாலோ பண்ணிருக்காங்களா அப்படின்றத சொல்றாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப சாதாரணமா எல்லாருக்கும் கிடைக்காது இல்லையா இந்த ஒரு அனுகிரகம். அப்ப அதுதான் சொல்றாங்க, நிறைய தவத்துல ஈடுபட்டிருக்காங்களா யாரு, காளியா, சரிங்களா? வித் ஹிஸ் மைண்ட் ஃப்ரீ ஆஃப் ப்ரைட் அண்ட் ஃபுல் ஆஃப் ரெஸ்பெக்ட் ஃபார் அதர்ஸ். தவத்துல ஈடுபட்டு அந்த அகங்காரம்லாம் இல்லாம எல்லாருக்கிட்டையும் மரியாதை நடந்திருக்காங்களா அப்படின்றத கேக்குறாங்க. அதனால நீங்க அவங்க மேல இறக்கப்பட்டீங்களா அப்படின்றத கேக்குறாங்க. ஆர் டிட் ஹி சம் ப்ரீவியஸ் எக்ஸிஸ்டன்ஸ் கேர்ஃபுல்லி எக்ஸிட் ரிலிஜியஸ் டியூட்டிஸ். அது இந்த வர்ணாசிரம முறையெல்லாம் சரியான முறையில, சரிங்களா, தர்மத்தெல்லாம் நல்லபடியா எந்த ஒரு கலங்கமும் இல்லாம அவங்க வந்து பல காலம் கடைபிடிச்சு வச்சிருக்காங்களா அப்படின்றதையும் கேக்குறாங்க. அதனால நீங்க வந்துட்டு அவங்க மேல கருணை, அவங்க மேல உங்களுக்கு கருணை ஏற்பட்டுச்சா, எதனால நீங்க வந்து அவங்க மேல இவ்வளவு கருணைங்க காமிச்சிருக்கீங்க அப்படின்றத கேக்குறாங்க. லைஃப் ஆஃப் ஆல் லிவிங் பீயிங்ஸ், நம்ம எல்லாரோட கதி இல்லைங்களா, வாசுதேவ பராகதி இல்லைங்களா, அவங்கள வந்து கேக்குறாங்க பகவான் வந்து, நீங்க வந்து எதனால இப்படிப்பட்ட அனுகிரகத்தை நீங்க கொடுத்தீங்க அப்படின்றத இங்க வந்துட்டு காளியாவோட ஒய்ஃப்ஸ் வந்து கேக்குறாங்கன்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. 36ல இருந்து 40 வரைக்கும் ஸ்லோகம் யாரு வாசிச்சு கொடுக்குறீங்க? நான் படிக்கிறேன். அவசியம் மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Oh Lord, we do not know how the serpent Kaliya has attained his great opportunity of being touched by the dust of your lotus feet. For this end, the goddess of fortune performed
austerities for centuries, giving up all other desires and observing the austere vows. Those who have attained the dust of your lotus feet never hanker for the kingship of and the word Mataji. தெரியலீங்களா மாதாஜி? ஸ்கிரீன்ல தெரியுங்களா? Kingship of heaven, limitless savoringly, the position of Brahma or rulership over the earth. They are not interested even in the perfections of yoga or in liberations itself. O Lord, although this Kaliya, the king of the serpents, has taken birth in the mode of ignorance and is controlled by anger, he has achieved that which is difficult for others to achieve. Embodied souls who are full of desires and are thus wandering in the cycle of birth and death can have all benedictions manifested before their eyes simply by receiving the dust of your lotus feet. We offer obeisances and to you, the Supreme Personality of Godhead, although present in the hearts of all living beings as the Super Soul. You are all pervasive, although the original shelter of all created material elements. You exist prior to the creation. And although the cause of everything, you are transcendental to all material cause and effect, being the Supreme Soul. Obeisance unto you, the absolute truth, who are the reservoir of all transcendental consciousness and potency and the possessor of unlimited energies, although completely free of material qualities and transformations. You are the prime mover of material nature. Obeisances unto you, who are time itself, the shelter of time and the witness of time in all its phases. You are the universe and also its separate observer. You are its creator and also the totally of all its causes. Obeisances unto you, who are the ultimate soul of the physical elements of the subtle basis of perception of the senses of the vital of life and of mind, intelligence and consciousness by your arrangement the infinitesimal spirit of souls falsely identify the three modes of material nature and their perception of their own true self thus becomes clouded. We offer our obeisance unto you, the ultimate Supreme Lord, the supremely subtle one, the omniscient personality of Godhead, who are always fixed in unchanging transcendence, whose sanction the opposing views of difficult philosophies and who are the poor upholding the expressed ideas and the words that express them. We offer our obeisance again and again to you, who are the basis of all authoritative evidence,
who are the author and ultimate source of the revealed scriptures and who have manifested yourself in those Vedic literatures, encouraging sense gratification as well as in those encouraging renunciation of the material world. We offer our obeisance to Lord Krishna and Lord Rama, the sons of Vasudeva, and Lord Pradyumna and Lord Aniruddha. We offer our respectful obeisances and to the most of all the saintly devotees of Vishnu. Obeisance to you, O Lord. No, okay, Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வரைக்கும் நம்ம பாத்துடலாம் மாதாஜி, அதுக்கப்புறம் நம்ம அப்படி. Okay, Mataji. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தட்டு இல்ல மாதாஜி, தப்பா நினைக்காதீங்க மாதாஜி, கண்ணு கொஞ்சம் இல்ல இல்ல ஆசை மாதாஜி, நீங்க வாசிச்சதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நல்லா வாசிச்சு கொடுத்தீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுதான் சரிங்களா? அந்த தீவிர தான் மாதாஜி, பகவானுக்காக நம்ம செய்யறோம், அதுதாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்துட்டு என்னாச்சு அப்படின்னா, அவங்களாம் வேடிக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு பிராப்தம் எப்படி கிடைச்சது அவங்களுக்கு. அவங்க என்ன அவ்வளவு தவங்கள் நிறைய அவங்களோட முன் பிறவிகள்ல அவங்க பண்ணிருக்காங்களா, ப்ரைட் எல்லாம் இல்லாம இருந்திருக்காங்களா அப்படின்றதெல்லாம் சொல்லி சொல்லி அவங்க வந்துட்டு பிரார்த்தனை பண்றாங்க பகவான்கிட்ட. சரிங்களா? அதாவது அவங்க எப்படி பகவானை ப்ளீஸ் பண்றாங்க அப்படின்றது ரொம்ப வந்துட்டு நல்லா இருக்கும். அதே மாதிரி பகவானோட இப்ப வர ஸ்லோகங்கள பகவானை பத்தி அவங்க எவ்வளவு நாலேஜா, ஏன்னா வேதத்துலதான் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த வேதத்துல உள்ள நாலேஜ் எல்லாம் நாகபத்தினிஸ் கிட்ட நம்மளால பார்க்க முடியுது நல்லபடியா. அந்த வகையில இங்க என்ன சொல்றாங்க 36 ஸ்லோகத்துல அப்படின்னா, we do not know how the serpent Kalya has attained this great opportunity. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு திருப்பாதம், அதுதான் எல்லாரோட அல்டிமேட் கோல் இல்லைங்களா? நம்ம எல்லாரும் அடைய வேண்டிய இடம் பகவானோட திருப்பாதம். அப்படிப்பட்ட திருப்பாதம் வந்து காளியாவோட தலையில, தன்னோட கணவனோட தலையில இருக்கே வந்து பட்டுச்சு அப்படின்னு வந்து அவங்க வந்து அது எப்படி, அது வந்து எங்களுக்கு தெரியல, வி டு நாட் நோ அப்படின்றத அவங்க வந்து சொல்றாங்க. ஏன்னா வந்துட்டு காடஸ் லக்ஷ்மி அவங்க தான் நம்ம பார்ப்போம்ல, பாத சேவனத்துக்கு நம்ம யாரை வந்து நம்ம வந்துட்டு பாக்குறோம் டிவோட்டியா, அவங்க வந்து மகாலட்சுமி அம்மா இல்லைங்களா, தாயார். அப்ப அவங்களும் வந்துட்டு நிறைய ஆஸ்டிரிட்டி தவங்கள் பண்ணதுனால, அதுவும் சென்ச்சுரிஸா நிறைய தவங்கள் அவங்க பண்ணதுனால மட்டுமே அவங்களுக்கு என்ன ஆச்சு, அதுவும் கிவிங் அப் ஆல் அதர் டிசைர்ஸ், வேற எந்த ஒரு ஆசையும் இல்லாம பகவானே அப்படின்ற நிலையில அவங்க தவம் நிறைய பண்ணதுனால, நிறைய அவங்க வந்துட்டு அந்த மாதிரி தவ வாழ்க்கை இருந்ததுனால அவங்களுக்கு பகவானுக்கு எப்பயும் பாத சேவனம் பண்ற அந்த ஒரு பிராப்தம் கிடைச்சது. ஆனா இப்ப என்ன இருக்கு காளியாவுக்கு, அப்படியே அவங்க கல்ல திருப்பாதம் வந்துட்டு பட்டிருக்கு இல்லையா? அதுதான் இங்க வந்துட்டு அவங்க வந்து சொல்றாங்க. அவங்க என்ன எதனால அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு mercy கிடைச்சது. those who have attained the dust of your lotus feet, யாருக்கெல்லாம் பகவானோட பாதத்தோட தூசு வந்து நம்மளுக்கு கிடைக்குதோ அவங்களுக்கு வந்து வேற எந்த ஒரு ஆசையுமே இருக்காதுங்க. anchor for the kingship of heaven, அதாவது சொர்க்கம் வேணுமா அப்படின்னு கேட்டா மாதாஜி மியூட் பண்ணிடுங்க மாதாஜி. பண்ணிட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவங்களுக்கு வேற எது மேலேயும் வந்துட்டு விருப்பம் இருக்காது அப்படின்னு நீங்க சொல்றாங்க சரிங்களா? காளியாவோட வைஃப்லாம் பத்தினிஸ் எல்லாம் சொல்றாங்க, யார் ஒருத்தவங்க பகவானோட திருப்பாதத்தோட அந்த பாத தூஸ் கிடைச்சிருக்கோ அவங்க வந்துட்டு வேற எதுலயுமே ஆசைப்பட மாட்டாங்க. ஈவன் வந்துட்டு பிரம்மலோகம் கிடைச்சா கூட அவங்களுக்கு வந்து வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலை தான் இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க சொல்றோம் சரிங்களா? பாக்குறோம் அந்த வகையில. இந்த ஒரு நிலை எப்போ வரும் அப்படின்னா, இன்ட்ரெஸ்டட் ஈவன் இன் த பெர்ஃபெக்ஷன் ஆஃப் யோகா ஆர் இன் லிபரேஷன் இட் செல்ஃப். இது வந்து வேற, அதாவது பக்தி தான் உயர்ந்தது, முக்தி அப்படின்றது கூட என்ன அப்படின்னா வந்துட்டு அது கூட கொஞ்சம் தாழ்ந்ததுதான் இல்லைங்களா? மற்ற யோகங்கள் எல்லாமே கொஞ்சம் தாழ்ந்ததுதான், கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகத்தினால வரக்கூடிய பலன்கள். ஆனா பக்தியினால வரக்கூடிய பலன் அப்படின்றது ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு வந்து இங்க அவங்க சொல்றாங்க சரிங்களா? அந்த வகையில 38வது ஸ்லோகத்துல நம்ம என்ன பாக்குறோம்னா, although this Kalya, the king of serpent, has taken birth in the mode of ignorance, அவங்க எந்த ஒரு குணத்தோட அடையாளமா இருக்காங்க, தமோ குணத்தின் அடையாளம் இல்லைங்களா? ஏன்னா எல்லாரையும் சிரமப்படுத்திருக்காங்க, எல்லாரையும் கஷ்டப்படுத்திருக்காங்க, அவங்க ஒரு அசுரன்ல இருக்காங்க இயல்புல, அவங்க ஃபுல்லா எப்படி இருக்காங்க, கோபத்தோட எல்லாம் இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பிராப்தம் கிடைச்சிருக்கு இல்லைங்களா? which is difficult for others to achieve அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம் சரிங்களா? அந்த வகையில நமக்கு எப்பயுமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம எப்படி வந்து பகவானை அடையணும் இந்த உலகத்துலன்னா அதுக்கு வந்துட்டு
ஒரு பிரபுஜி சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நமக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்துகிட்டே இருக்கும். பக்தர்களோட அசோசியேஷன் கிடைக்கும், பகவத்கீதையோட தெரிஞ்சுக்கிற அந்த வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? எல்லாத்துலயும் பகவான் சம்பந்தப்பட்ட விஷயமும் இந்த ஜட உலகத்துல நம்மளுக்கு இருக்கும். நம்ம எதை செலக்ட் பண்றோம் அப்படின்றதுதான். சரிங்களா? இப்ப நம்ம வந்துட்டு இப்ப சிலவங்க கிட்ட போய் பகவத்கீதை கேளுங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும், ஆனா என்ன பண்ணிடுவாங்க, எனக்கு அதுல விருப்பம் இல்ல அப்படின்னு சொல்லிடுவாங்க இல்லைங்களா? அதே சிலவங்க என்ன பண்ணுவாங்க, பகவத்கீதை தெரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி பக்தி மார்க்கத்துல நிறைய விஷயம் நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. ஆனா என்ன பண்ணிடுவாங்க, நிறைய ஜடவுலக ஆசைகள் உள்ளவங்க கண்டிஷன் சொல் எல்லாருமே என்ன பண்ணிடுவாங்கன்னா அதை வந்துட்டு ரொம்ப ஈஸியா அவங்க வந்து நிராகரிச்சிடுவாங்க. அதனால அவங்க என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா, இந்த பிறப்பிறப்பு சோச்சிலேயே, அதுவும் பிரம்மாவோட ஆயுள் காலம் எவ்வளவு ரொம்ப அதிகம் இல்லைங்களா? அவ்வளவு ஆயுள் காலத்தையும் எப்படியே அவங்க வந்து கழிப்பாங்க அப்படின்னா, இந்த கஷ்டமான இந்த ஜட உலகத்துல அவங்க கழிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு ஏற்பட்டுரும். ஆனா அது அவங்களுக்கு தெரியாது, தான் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோன்றதே தெரியாது. அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க அந்த கிடைச்ச பிராப்தத்தை எல்லாம் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, மிஸ் பண்ணிடுறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனா என்ன பண்ணணும், நமக்கு இப்ப வந்துட்டு என்ன அந்த ஒரு அதான் அந்த ஒரு எது நமக்கு சிறந்தது அப்படின்றது நமக்கு இப்ப நல்லபடியா ஓரளவுக்கு பகவான் அனுகிரகத்தில் தெரியுது இல்லைங்களா? எங்கெங்கெல்லாம் பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கோ, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கோ, அதெல்லாம் நம்ம என்ன பண்ணிடணும், நல்லபடியா கையில எடுத்துக்கணும். கையில எடுத்துட்டு நம்ம முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்றதான் இங்க. சரிங்களா? ஏன்னா இப்ப பார்த்தோன்னா காளியா அவங்களும் என்ன பண்ணிருக்காங்க, அவங்களும் இக்னோரன்ட் மோட்ல தான் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு மிகப்பெரிய பிராப்தம் கிடைச்சிருக்கு. அவங்க என்ன பண்ணல, பகவான் அவங்க வந்துட்டு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, சரணாகதி பண்ணிருக்காங்க. அப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரியான பாதை அவங்க சூஸ் பண்ணிட்டாங்க இல்லைங்களா? ஆனா இங்க embodied souls who are full of desire and are thus wandering in the cycle of birth and death. ஆனா இங்க நிறைய அறியாமையில என்ன பண்ணிடுறோம், ஆத்மாக்கள்லாம் இந்த பிறப்பிறப்பு சூழ்ச்சியில நம்ம ஈடுபட்டுக்கிறோம். அதுவும் நிறைய ஆசைகள்ல நம்மள ஈடுபடுத்திக்கிட்டு சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல ஈடுபடுத்திக்கிறோம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? ஆனா அப்படிப்பட்டவங்களும் என்ன பண்ண முடியும், பகவானோட அந்த திருப்பாதம் சம்பந்தம் ஏற்படும்போது நம்மளும் வெளியில வர முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இங்க வந்து நம்மளோட அந்த சூஸ் பண்ற அந்த ஒரு விஷயம் அது ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம பகவான் சம்பந்தம் இல்லாம வேற ஏதாவது நம்ம சூஸ் பண்ணோம்னா நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த பிறப்பிறப்பு சூழல் நம்ம தங்கிடுறோம். அது நமக்கு வேண்டாம், அதுல இருந்து நம்மளை விடுவிச்சுக்கணும் அப்படின்னு நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். We offer our obeisance unto the Supreme Personality of Godhead, although present in இங்க பாத்தீங்கன்னா பகவானை பத்தின எல்லா தாத்பரியங்களும் சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னா நிறைய டிவோட்டிஸோட பிரேயர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? பிரம்மாவோட பிரேயர்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா? எல்லா நிறைய பிரேயர்ஸ் எல்லாம் பார்த்தோம். அந்த வகையில எல்லாரும் சொன்ன அதே மாதிரி புரிதல் இங்க பாத்தீங்கன்னா நாகபத்தினிஸும் சொல்லியிருப்பாங்க. பகவான் எப்படிப்பட்டவங்க, ஆல் பிரவேசிவ், எல்லாத்துலயும் ஊடுருவி இருக்காங்க, எல்லாரோட இதயத்திலும் பரமாத்மாவா இருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க இல்லைங்களா? அப்புறம் ஒரிஜினல் ஷெல்டர் ஆஃப் ஆல் கிரியேட்டட் மெட்டீரியல் எலிமெண்ட்ஸ். சரிங்களா? எல்லாரும் பகவான்ட்டு தான் நம்ம அடைக்கலம் ஆகிறோம் இல்லைங்களா? எல்லாமே ஜட விஷயமா இருக்கட்டும், ஆன்மீக விஷயம், அதாவது சோலா இருக்கட்டும், இல்லைன்னா இந்த சித்து எல்லாமே யார்கிட்ட தான், பகவான்ட்டு தான் சரணாகதி அடைகிறோம் இல்லைங்களா? எக்ஸிஸ்ட் ப்ரையர் டு தி கிரியேஷன். நம்மள எப்ப கிரியேட் ஆகும், அந்த இது அதாவது என்னன்னா கஷாய விஷ்ணு அவங்க மூச்சை விடும்போது நம்மளாம் வெளியில வரும் இல்லைங்களா? நம்ம ஆக்டிவிட்டிஸை நம்ம எடுத்துக்கிறோம் கையில. நான் அதுக்கு முன்னாடி நீங்க இருக்கீங்க, யூ எக்ஸிட் ப்ரையர் டு த கிரியேஷன் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கணும். அண்ட் ஆல்தோ த காஸ் ஆஃப் எவ்ரி திங், சர்வ காரணம், எல்லாத்துக்கும் காரணம் பகவான் அப்படின்னு சொல்றாங்க. யூ ஆர் டிரான்செண்டன்டல் டு ஆல் மெட்டீரியல் காஸ் அண்ட் எஃபெக்ட், எல்லாத்துக்கும் காரணமா இருந்தாலும் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள சுப்ரீம் சோலா நாகபத்னிஸ் பிரேயர் சொல்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஒபிசன்ஸ் unto you the absolute truth who are the reservoir of all transcendental consciousness. இல்லைங்களா? அந்த தெய்வீகமான உணர்வு அதோட ரிசர்வாயர் யாரு, பகவான் தான். அதோட உறைவிடம் யாரு, பகவான் தான் இல்லைங்களா? அதுதான் இங்க வந்துட்டு அவங்க குறிப்பிடுறாங்க. பொட்டன்சி அந்த ப்ராசஸ் ஆஃப் அன்லிமிட்டெட் எனர்ஜி, பகவான் தான் எனர்ஜெட்டிக் இல்லைங்களா? எல்லா எனர்ஜியும் எங்க இருந்து தான் நமக்கு ஒரு விஷயம் இங்க அசையுது, ஒரு எனர்ஜி அப்படின்னாலே அது யாருக்கிட்டே இருந்து வந்ததா தான் இருக்கும், அது பகவான் கிட்டே இருந்து வந்ததா தான் இருக்கும் இல்லைங்களா? எனர்ஜியோட சக்தியோட உறைவிடம் பகவான். அவங்களோட எனர்ஜி தான் ஆன்மீக சக்தி, ஜட சக்தி, தத்தாஸ்த சக்தி அப்படின்னு வந்து பிரிஞ்சிருக்கு இல்லைங்களா? அப்ப எல்லாத்துக்கும் உறைவிடம் யாரு, பகவான். அது அப்ப அன்லிமிட்டெட் எனர்ஜிஸ் அப்படின்றது இங்க சொல்லியிருக்காங்க. கம்ப்ளீட்லி ஃப்ரீ ஃப்ரம் மெட்டீரியல் குவாலிட்டிஸ் அண்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? நம்மளோட இந்த ஜட சம்பந்தப்பட்ட குவாலிட்டிஸ் அதெல்லாம் அது முக்குணங்களோட சம்பந்தப்பட்டு நம்ம ஆட்பட்டு இருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி எந்த ஒரு
தாத்பரியம் பகவான்கிட்ட கிடையாது. டிரான்ஸ்ஃபர்மேஷன் நமக்குள்ள இருந்து அந்த பர்த் டெத்து அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் உண்டு. பகவானுக்கு அப்படிலாம் எதுவுமே கிடையாது இல்லைங்களா? அதுதான் வந்துட்டு இங்க அவங்க சொல்றாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்புறம் இந்த ஜட உலகத்தை இயக்குறது யாரு? பகவான். எவ்வளவு ஆழமான தாத்பரியங்கள் இல்லைங்களா? அதுவும் யாரு சொல்றாங்க? நாகபத்னிஸ், வைஃப்ஸ் ஆஃப் காளியா. அவங்களோட அந்த நாலேஜ் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒபிசன்ஸ் அன்டு யூ. இப்ப பகவான் வந்து காலமா இருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? டைமே வந்து யார்கிட்ட தான் அடைக்கலமா இருக்கு? பகவான்கிட்ட தான் இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. விட்னஸ், அதோட பார்வையாளரா பகவான் இருக்காங்க, சாட்சியா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. யூ ஆர் த யூனிவர்ஸ் அண்ட் ஆல்சோ இட்ஸ் செப்பரேட் அப்சர்வர் அப்படின்னு சொல்றாங்க. பகவான் தான் இந்த அண்டா சராசரம் இல்லைங்களா விஸ்வரூபத்துல நம்ம தரிசிக்கிறோம். ஆனா அதையே அவங்க என்ன பண்றாங்க? அப்சர்வ் தான் பண்றாங்க. அதுக்குள்ள ஒரு பங்களிப்பா பகவான் வந்து அதான் நம்மள மாதிரி ஒரு கண்டிஷன்டு சோலா இருக்காங்களான்னா கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. யூ ஆர் த என்டையர் யூனிவர்ஸ் அண்ட் ஆல்சோ இட்ஸ் செப்பரேட் அப்சர்வர் அப்படின்னு நீங்க பாக்கணும். யூ ஆர் இட்ஸ் கிரியேட்டர் அண்ட் ஆல்சோ டோட்டலி த அண்ட் ஆல்சோ த டோட்டாலிட்டி ஆஃப் ஆல் இட்ஸ் காசஸ் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவான் தான் எல்லாத்தையும் உருவாக்கியிருக்காங்க, அதோட காஸ் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இந்த ஸ்லோகங்கள் மூலியமா. மறுபடியும் அவங்களோட ஒபிசன்ஸை பகவானுக்கு சமர்ப்பிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதாவது தன்னோட வழிபாட்டை வணக்கங்களை தெரிவிக்கிறாங்கன்றதை பாக்குறோம். யூ ஆர் த அல்டிமேட் சோல் ஆஃப் ஆல் பிசிக்கல் எலிமெண்ட்ஸ். அதாவது அச்சித்து விஷயங்கள், கிராஸ் எலிமெண்ட்ஸ் சொல்லுவாங்களா, பஞ்சபூதங்கள், அதோட அல்டிமேட் சோல். ஏன்னா அச்சித்துலயும் பகவான் இருக்காங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த வகையில இந்த ஜடசக்தி எதால உருவாக்கப்பட்டிருக்கு? மகா தத்துவம் சொல்லுவோம், இல்லைன்னா 16 எலிமெண்ட்ஸ் 16 எலிமெண்ட்ஸ் கொண்டதுன்னு சொல்லுவோம், இல்லைன்னா 8 எலிமெண்ட்ஸ் கொண்டதுன்னு சொல்லுவோம். அதாவது பஞ்சபூதங்கள், மனம், புத்தி, அகங்காரம். அப்ப அதுல இருந்து பிசிக்கல் எலிமெண்ட்ஸ்ன்றது பஞ்சபூதங்கள், அதோட அல்டிமேட் சோல் பகவான் அப்படின்றது இங்க அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி ஷட்டில் எலிமெண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா? என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மைண்ட், இன்டெலிஜென்ஸ், உணர்வு இல்லைங்களா, மனம், அப்புறம் வந்துட்டு புத்தி, உணர்வு, சென்சஸ், புலன்கள், அப்புறம் நம்மளுடைய இந்த பிராணவாயு எல்லாமே பகவானோட தாத்பரியம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? எல்லாத்துக்கும் காரணமா பேஸா பகவான் இருக்காங்க. பை ஒரு அரேஞ்ச்மெண்ட் த இன்ஃபைனைட் சிமல் ஸ்பிரிட் சோல் ஃபால்ஸ்லி ஐடென்டிஃபை. பகவானோட அந்த இயக்கத்தின் அடிப்படையில நம்மள என்ன பண்ணிடுறோம்? நம்மள இன்ஃபினைட் சிமல் ஸ்பிரிட் சோல் அப்படின்றது அர்த்தம் இல்லைங்களா? பகவான் இன்ஃபினைட், ஒரு கட்டுக்குள்ள இருக்க மாட்டாங்க, அன்லிமிட்டெட். நம்ம கட்டுக்குள்ள இருக்கும், பகவானோட கட்டுப்பாட்டுல இருக்கும். அதனால நம்மள யாரு? இன்ஃபினைட் சிமல் சோல் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப நம்மள ஆனா என்ன நினைச்சிடறோம்? ஃபால்ஸ் ஐடென்டிஃபை பண்ணிடுறோம். நம்ம தான் காரணகர்த்தா அப்படின்னு நம்ம நினைச்சிடும். நான் எனது அப்படின்ற ஒரு உணர்வுல நம்மளே ஐடென்டிஃபை பண்ணிடுறோம். அது எதனால நம்ம ஐடென்டிஃபை பண்றோம்? அந்த மாதிரி ஜட உலக சம்பந்தத்தினால, முக்குணங்களால நம்ம அப்படி ஒரு உணர்வுல நம்ம தள்ளப்பட்டுறோம். அறியாமையில, அந்த இல்யூஷன்ல, அந்த மயக்கத்துல இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அந்த பெர்செப்ஷன் ஆஃப் தேர் ஓன் ட்ரூ செல்ஃப் thus become clouded. அப்போ அவங்களோட உண்மையான தாத்பரியம் என்ன? நம்மள ஆத்மா இல்லைங்களா? பகவானுக்கு சேவை செய்யக்கூடிய ஆத்மா. ஆனா அதுல இருந்து நம்ம என்ன ஆயிடுறோம்? அதுல இருந்து நம்ம மயங்கிடும். அந்த நிலையில நம்ம விவல்டட் ஆயிரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். We offer our obeisance unto you, the ultimate supreme Lord, the supremely subtle one, the omniscient personality of Godhead அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? எங்கும் பரவி உள்ளவங்க அப்படின்றத நம்ம இங்க தெரியும். Who are always fixed. மாதாஜி, ஒமினிசியன்ட்னா என்ன மாதாஜி? எங்கும் நிறைஞ்சவங்கன்னு அர்த்தம் மாதாஜி. ஓகே ஓகே மிஸ். Who are Hare Krishna மாதாஜி. Who are always fixed in unchanging transcends. நமக்கு தான் அந்த மாற்றம் இல்லைங்களா? பகவான் இப்படிப்பட்டவங்க, எப்பயுமே தெய்வீக இயல்பு உள்ளவங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். Who sanction the opposing views of different philosophies and who are the power at upholding expressed ideas and the words that expressed by them. இந்த மென்டல் ஸ்பெகுலேஷன் பண்றவங்களா இருக்காங்க இல்லைங்களா? நிறைய பிலாசபி அதெல்லாம் கொண்டு வந்து நிறைய ஐடியாஸ், இதெல்லாம் இந்த வியூகங்கள்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு பகவான் வந்து எப்பயும் தெய்வீகமான நிலைப்பாட்டுல உள்ளவங்க அப்படின்றது இங்க நாகபத்தினி தெரிவிக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம் அவங்களோட பிரேயர்ஸ்ல. We offer our obeisance again and again to you, who are the basis of all authoritative evidence. பகவான் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை அப்படின்னு சொன்னாங்க. Who are the author and ultimate source of the revealed scriptures. வேதத்தையும் பகவான் தான் உருவாக்கி இருக்காங்க இல்லைங்களா? ரிவீல்டு ஸ்கிரிப்சர்ஸ் இங்க வேதத்தை குறிக்குது. அப்ப சோர்ஸ், அதோட ஆர்த்தர் யாரு அப்படின்னா அது பகவான் தான். வியாசர் அவங்க தொகுத்தாங்க, ஆனாலும்
அதுவும் யார் பகவானோட இன்கார்னேஷன் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அண்ட் ஹூ ஹாவ் மேனிஃபெஸ்டட் யுவர் செல்ஃப் இன் தோஸ் வேதிக் லிட்ரேச்சர் என்கரேஜிங் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் as well as in those encouraging renunciation of the material world அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். வேதத்தால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஜட உலக சந்தோஷத்தையும் நம்ம அனுபவிக்கலாம். வேதத்தின் முறை கொண்டு அதுல குறிப்பிட்ட நிலைப்பாட்டுல நம்ம என்ன பண்ணலாம், சத்துவ குணத்துல இருந்து நம்ம என்ன பண்ணலாம், ஸ்கிரிப்சர்ஸ் நல்லபடியா சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணி நம்ம சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் நம்மளால பண்ணிக்க முடியும். அதே சமயத்துல அதே வேதத்தின் துணை கொண்டு இப்ப பாகவதம் பகவத்கீதை இதெல்லாம் நம்ம படிச்சோம்னா, உபனிஷத்கள் புராணங்கள் இதுல வந்து பாகவதம் பகவத்கீதை இதெல்லாம் நம்ம படிக்கும்போது நம்மளுக்கு என்ன கொடுக்குது, அது ரினவுன்சியேஷன் பற்றற்ற நிலையை கொடுக்குது இல்லைங்களா. அதெல்லாம நம்மளுக்கு ஏற்படுது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அனைத்துக்கும் பகவானே காரணம் அப்படின்னு இங்க நம்ம பார்க்கிறோம். We offer our obeisance to Lord Krishna and Lord Rama. பலராமரை சொல்றாங்க, the sons of Vasudeva. அப்புறம் டு லார்ட் பிருத்யும்னா அண்ட் லார்ட் அனிருத்தா, அந்த சதுர்வியூகங்கள்ல வரவங்க இல்லைங்களா. We offer our respectful obeisance unto the master of all the saintly devotees of Vishnu. எல்லாருக்கும் டிவோட்டிஸ்க்கு, அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு, பலராமருக்கு, பிரத்யுமுக்கு, எல்லாருக்கும் என்ன பண்றாங்க, அவங்களோட வணக்கங்களை தெரிவிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இது வந்து நம்ம நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். சரிங்களா. ஏன்னா இப்ப எல்லாருக்குமே தாமோதர ஆரத்தி காமிக்கிற நேரமும் இருக்கும். அதனால நம்ம 45 வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். சரிங்களா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருக்ஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனே விஷ்ணு மனமனம அனந்த கோடி வசந்த் ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.